வணக்கம். இந்த வீடியோலிங்க நியூ ஹாலண்ட் 5510 4 வீல் டிரைவ் 50 ஹெச்பியில் 4 வீல் டிரைவ் வண்டி ஃபுல் ஆப்ஷன். இந்த வண்டியுடைய 9 ஒத்து ஆம் கலப்பை, இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எந்தளவுக்கு இருக்குது, மைலேஜ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. 5510ங்கிறது 50 ஹெச்பி வண்டிங்க. இது பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் த ஆல்ரவுண்டர்னு சொல்லலாங்க, கிங் ஆஃப் ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் தகுந்த மைலேஜில் ஓட்டலாங்க. இப்போ ஆமுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மைலேஜ் கிடைக்கும். வாழை ஓட்டினீங்கன்னா கடுசான வாழையாக இருந்தாலும் ஓட்டலாம். உங்களுக்கு ரிப்பர் ஸ்பீடு கம்மியாக கொடுத்துருக்காங்க, அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மைலேஜ் கிடைக்குங்க. 5510 இருந்தால் போதுங்க, எல்லா விதமான வேலையும் கரெக்டான மைலேஜில் பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ப் டைப் ஸ்டெடியாம் போட்டிருக்குறாங்க 9 கொத்து. இதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மீடியம், செகண்ட் கியர், தேர்டு கியர் இந்த 2 ரேஞ்சில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. உங்களுக்கு காடு நல்லா காஞ்சிருந்தது அப்படின்னா ஹை ஃபஸ்ட்டில் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஹை ஃபஸ்ட்டில் ஆப்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா மீடியம், செகண்டு, தேர்டு இந்த 2 ரேஞ்சு கியரில் 1400 RPM செட் பண்ணுறாங்க ஸ்டாண்டர்டாக. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு முழு கொழுவும் பார்த்திங்கன்னா முழுகிட்டு போகுது. இந்தளவுக்கு டெப்த்து கொடுத்து ஓட்டும் போது உங்களுக்கு மணிக்கு பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் சொல்லிக்கிறாங்க. இந்த காடு கொஞ்சம் லைட்டாக ஈரமாக போச்சுங்க, அதனால் செகண்ட் கியரில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. டெப்த்து பார்த்திங்கன்னா முக்கால் கொழுங்க. நம்ம ஸ்ப்ரிங்கில் போட்டிங்கன்னா இந்தளவுக்கு டெப்த்து கிடைக்காது, சும்மா கீறிட்டு தான் போகும். இந்த ஸ்டெடியாங்கிறங்காட்டி உங்களுக்கு பார்த்திங்கன்னா முக்கால் கொழு, முழு கொழு வரைக்கும் உங்களுக்கு டெப்த்து கிடைக்கிது. இப்போ வண்டி வந்து நான் ஸ்ப்ரிங்கை போகிற சொல்லிங்க. ஸ்ப்ரிங்கும் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த காட்டில் யூஸ் பண்ணலாம். பாறை காட்டுக்கு அது செட் ஆகும், தாராளமாக அது யூஸ் பண்ணலாம் பயம் இல்லாமல். அதுவும் பார்த்திங்கன்னா அரை கொழு முக்கால் கொழு வரைக்கும் போகும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வயல் காட்டுக்கு, அது போக பார்த்திங்கன்னா களிமண் காட்டுக்கு, பாறை இல்லாத ஏரியாவுக்கு யூஸ் பண்ணலாங்க. பாறை இல்லாத ஏரியா அது செம்மண் காடாகவே இருந்தால் கூட அந்த மாதிரி ஃபீல்டுக்கு யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுங்க. 5510 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுங்க வண்டி. 50 ஹெச்பிலே பார்த்திங்கன்னா ரியரில் 16 சைஸ் டயரு, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வண்டிங்க. இதில் வந்து உங்களுக்கு 2 வீல் டிரைவுடைய பர்ஃபார்மன்ஸும் போடுறேங்க. சீடிங் மிஷினு, தட்டு வெட்டுற மிஷினு எல்லாமே வந்து மவுண்ட் பண்ணி எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் யூஸ் பண்ணுறாருங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணுறேங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த 5510ங்க 4 வீல் டிரைவ் வண்டி, 2 வீல் டிரைவ் இதனுடைய உங்களுக்கு ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் பண்ணியிருந்தீங்க. பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸு, ஷட்டில் எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ பண்ணியிருந்தேங்க. அதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துட்றேன். இதிலே வந்து நார்மல் ஃபீல்டில் ரொட்டாவேட்டர் ஓடுனது பர்ஃபார்மன்ஸு, மைலேஜு, அதுபோக பார்த்திங்கன்னா 5 கொத்து சாஃப்ட்டு கலப்பை பர்ஃபார்மன்ஸ், மைலேஜு, பனானா மல்ச்சிங் வாழைக்காடு அடிக்கிற பர்ஃபார்மன்ஸு, மைலேஜுங்க இதெல்லாம் பண்ணியிருந்தோம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க, தேவைப்படுற நண்பர்கள் பாருங்கள். பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். கஸ்டமர் 4 வீல் டிரைவ் எடுத்ததுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா அதிகமாக பனானா மல்ச்சிங்கில் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதாகவும் 5 கலப்பை, இந்த ரிவர்சபிள் எம்பி ப்ளவ் இந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த கஸ்டமர் உங்களுக்கு வந்து 4 வீல் டிரைவ் எடுத்திருக்காங்க. பனானா மல்ச்சிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஹெவி பனானாலாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக அடிக்கிறதா சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் பம்பர் வந்து நல்லா லென்த்தாக போட்டிருக்காங்க, நல்லா முன்னாடி இழுத்து வச்சு போட்டிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வீலுக்கு ஒரு நல்ல க்ரிப் இருக்குங்க, வீல் ஸ்லிப் ஆகும் அப்படிங்கிற பயமே இல்லை. டெய்லர் பர்ஃபார்மன்ஸும் யூஸ் பண்ணிட்டு வர்றாங்க, சம்டைம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சாலும் போடுறாங்க. டயர் எப்படி தேய்மானம், என்ன ரேஞ்சில் இருக்குது, என்ன ரோட் ஸ்பீடில் என்ன கிடைக்குது, கம்ஃபர்ட்டாக இருக்குதா, எப்படி என்ன இருக்குதோ அதையும் தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதனுடைய பேலர் பர்ஃபார்மன்ஸ், ரிவர்சபிள் எம்பி ப்ளவ், டெய்லர் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்க்கலாங்க. ரோட்டில் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பீடு இருக்குதுங்க, வைப்ரேஷன் ஆகட்டும் இல்லை ரொம்ப குலுங்கிறதாகட்டும் எது இல்லைங்க, சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.